லாஸ்பேட்டை தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். நம் மக்களுக்கு சேவை செய்ய மக்களை மட்டுமே நம்பி சுயேட்சையாக களம் காணும் உங்கள் திரு H. ராஜசேகரன் அவர்களுக்கு கரும்பலகை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் கரும்பலகை. தேர்தல் நாள் 9/4/2026. அரசாங்கத்தின் மூலம் கிடைக்கும் அனைத்து உதவிகளும் மக்களை நேரடியாக சென்றடைய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பலகை. படித்த இளைஞர்களுக்கு தகுதி மற்றும் திறமையின் அடிப்படையில் வேலையை உறுதி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கரும்பலகை. மறந்து விடாதீர், மறந்தும் இருந்து விடாதீர். தேர்தல் நாள் 9/4/2026. உங்கள் சின்னம் கரும்பலகை. வெற்றியின் சின்னம் கரும்பலகை. உங்கள் வெற்றி வேட்பாளர் திரு H. ராஜசேகரன் அவர்கள்.